ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாம்பரம் கார் சென்ஸ்லேருந்து பேசுகிறேன். நிறைய காருக்கு நம்ம ஆக்சசரிஸ் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து டொயோட்டா ரூமியன் பட்ஜெட்ல ஆடியோ பண்றோம். ஆடிசன் பிராண்ட்ல ஓச்சே கோஆக்சல் ஸ்பீக்கர் வந்து நம்ம இந்த வண்டிக்கு போடுறோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் போடுறோம். குவாலிட்டியா கொடுக்கறதுக்கு ஒரு 4 சேனல் லேம்ப் இன்ஃபினிட்டில இதை நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். இந்த சவுண்டை நல்லாவே ஒரு ஈக்குவலைஸ் பண்றதுக்காக ஒரு டேம்பிங் ஷீட்ஸ் 4 டோருக்கு ஒரு டேம்பிங் ஷீட் போடுறோம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிஸ்டம் போடுறோம். ஆடிபிளிக்ஸ் அப்படிங்கிற பிராண்ட்ல ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் அண்ட் 360 டிகிரி கேமராவோட வயர்லெஸ் கார்ப்ளேயோட வருது. இந்த வண்டியை நம்ம போடுறோம். அதே ரூமியான்ல வேற ஒரு மாடல்ல சீட் கவர் மங்கோலியன் நாப்பா மெட்டீரியல்ல சீட் கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டீரிங் கவர் ஃபுல் ராப் பண்ணிருக்கோம். ஃபுல் ஓஎம் ஃபேக்டரி ஃபிட்ல ஒரு ஃபுல் ராப்பிங் பண்ணிருக்கோம். சீட் கவரோட மேட்சிங்காவே தீமா பண்ணிருக்கோம். ஹெட்லைட்ஸ்ல வந்து 228 வாட்ஸ் மோகோ பிராண்ட்ல இந்த எல்இடி நம்ம இதுல ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து i10 நியாஸ் காருக்கு 360 டிகிரி கேமரா 6 + 128 GB ரேம்ல வித் டிஎஸ்பியோட வித் கார்ப்ளே வயர்லெஸ் கார்ப்ளேயோட பண்றோம். ஸோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா 9005 மாடல் மோகோல 228 வாட்ஸ் ஒரு ஹெட்லைட்ஸோட இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். லோபங் அப்படிங்கிற பிராண்ட்ல ஒரு ஆம்பியன் லைட்ஸ் ஸோ இது ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் காம்பனன்ட்ல ஆடிசன் AK605ல ஒரு பிரைமா அப்படிங்கிற ஒரு காம்பனன்ட்ஸ் நம்ம இதுல பண்ணிருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா லூமர் சன்ஃபிலிம் வந்து விண்ட்ஷீல்டு அண்ட் டோருக்கு இதை பண்ணிருக்கோம். டாக்டர் ஆர்டெக்ஸ் பிராண்ட்ல ஆடியோ குவாலிட்டிக்காக 4 டோர் டேம்பிங் பண்ணிருக்கோம். அடுத்தது எர்டிகா ஒரு ஹை அண்ட் ஆடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஹெட்லைட்ல 228 வாட்ஸ் மோகோ பிராண்ட்ல போட்டிருக்கோம். ஃபாக் ப்ரொஜெக்டர்ல எல்இடி அதே ஆசம் பிராண்ட்ல போட்டிருக்கோம். டேம்பிங் ஷீட்ஸ் வந்து 4 டோர்ஸ்க்கு போட்டிருக்கோம். டாக்டர் ஆர்டெக்ஸ்ல கோல்ட் ஹெச்டி அப்படிங்கிற ஒரு வேரியன்ட்ல 4 டோருக்கு டேம்பிங் ஷீட் போட்டுட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பிராங்க்ஸ் காருக்கு இதுக்கும் ஆடியோ அப்கிரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஹை அண்ட் ஆடியோ பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒர்க்கிங்லாம் ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. இதுல டோர் டேம்பிங் பண்ணிருக்கோம். ஆட்டோ ஃபன் அப்படிங்கிற பிராண்ட்ல இதுல வந்து 4 டோர் டேம்பிங் பண்ணிட்டு இருக்கோம். பிளஸ் வந்து ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் 360 டிகிரி கேமராவோட பண்ணிட்டு இருக்கோம். பேஸ் காரை டாப் எண்டா மாத்திர ஒரு சில விஷயங்கள் இதுல பண்ணிட்டு இருக்கோம். டாப் எண்ட்ல இருக்கிற மாதிரியே அக்சசரிஸ் எல்லாமே இதுல நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஒரு ஆடி Q7 காருக்கு இன்டீரியர் பண்ணிருக்கோம். சீட் கவர் லெதர் ஃபினிஷ்ல பண்ணிருக்கோம். டோர் பேட்ஸ் ஃபுல் லெதர்ல மெரூன் கலர்ல பண்ணிருக்கோம். ஹைட்ரோ டிப்பிங்ல ட்ரிம்மர் வந்து நம்ம இந்த மெரூன் கலர்ல பண்ணிருக்கோம். டேஷ்போர்டு வந்து ஃபுல் பிளாக் மேட் ஃபினிஷ்ல பண்ணிருக்கோம். ரூஃப் மெட்டீரியல் வந்து பிளாக் கலர் ஃபுல் பிளாக் கலர்ல பண்ணிருக்கோம். அப்புறம் ஸ்டீரிங் கவர் வந்து ஃபுல் லெதர்ல ராப் பண்ணிருக்கோம். ஒரே தீம்ல ஒரு ஃபுல் ராப் ஸ்டீரிங் கவர் பண்ணிருக்கோம். வண்டியில வந்தது பாத்தீங்கன்னா இதுதான் 6.2 இன்ச்சஸ்ல ஒரு சிஸ்டம் இருக்கும். பேசிக் சிஸ்டம் அதை எடுத்துட்டு நம்ம 9.2 இன்ச்சஸ்ல 360 டிகிரி ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் பண்ணிருக்கோம். இதே மாதிரி அக்சசரிஸ் உங்க காருக்கும் பண்ணணும் அப்படின்னா வீடியோல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. பெஸ்டான குவாலிட்டியில பெஸ்டான ரேட்ல உங்களுக்கு எல்லாமே நாங்க பண்ணி கொடுக்குறோம்.